Hello friends, welcome to our channel Velo Birds. இன்னைக்கு வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பேட்ஸோட இன்குபேஷன் பீரியட பத்தி பார்க்க போறோம். இன்குபேஷன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பேட் வந்து முட்டை போட்டதுல இருந்து அது எத்தனை நாளா பொரிக்குங்கிறது தான் அந்த பீரியட் தான் இன்குபேஷன் பீரியட். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோல நம்ம எல்லா பேட்ஸ்க்கும் உள்ள இன்குபேஷன் டைமை பத்தி பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது பாத்தீங்கன்னா பஜ்ஜீஸ். இதோட இன்குபேஷன் பீரியட் பாத்தீங்கன்னா 17ல இருந்து 23 நாள் வரைக்கும் இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு காமனான பேர்டு தான். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ல இருந்து 8 முட்டை வரைக்கும் போடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ். இதோட இன்குபேஷன் பீரியட் பாத்தீங்கன்னா 23 to 24 டேஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜாவா ஃபின்ச். இதோட இன்குபேஷன் பீரியட் பாத்தீங்கன்னா 13 to 15 டேஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பீஜன்ஸ். இதோட இன்குபேஷன் பீரியட் பாத்தீங்கன்னா 18 to 21 டேஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபின்ச்சஸ். இதோட இன்குபேஷன் பீரியட் பாத்தீங்கன்னா 12 to 15 டேஸ். காக்டியல். இதோட இன்குபேஷன் பீரியட் பாத்தீங்கன்னா 21 to 22 டேஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கிரீன் பேரட். இதை வீட்டில் வளர்க்கக்கூடாது, இது வந்து கவர்மெண்ட் பேன் பண்ண செஞ்சிருக்கு. இதோட இன்குபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 17 to 35 டேஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கன். இதோட இன்குபேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 21 டேஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம வீடியோ பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் உங்கள் பறவை வளர்ப்பு நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களை நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.